எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ், வெல்கம் டு யுவர் சேனல். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரிக்ஸ் தான். அதுக்கு தேவை ஒரு ஊசியும் ஊக்காங் கேரக்டரும் மட்டும்தான். பாருங்கள், எல்லாம் நம்ம பேக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி கடைச்சிடுங்க. வெளியே கடைச்சிட்டு அப்புறம் நம்ம இது மெடிக்கிட்ட யூஸ் கொடுத்துட்டு அப்புறம் ஊக்காங்க போட்டு அப்புறம் இந்த மேலே ஒன்று இருக்குது, அம்புக்குறி போட்டு வச்சுருக்கோங்க மேலே, அதை கொடுத்தோன்னா அங்கே ஊசி அந்த இடத்துல வந்துடும். யூஸ் கொடுத்தோன்னா அப்படியே யூஸ் ஆகும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே சுற்றி முடிச்சிச்சுன்னா அவ்வளோதான். நம்மளுக்கு இந்த இது அப்படியே ஊசி நம்ம கையிலேயே வரும். பாருங்கள் எப்படி கையிலேயே வருது, பார்த்தீங்களா? எப்படி சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்துங்க, அங்கே பாருங்கள், எனிமி பக்கத்துலேயே இருக்கிறோம். எப்படி சூப்பராக இருக்கா? அதை பாருங்கள், இங்கே பாருங்கள், கையிலே பாருங்கள், அப்படியே க்ரீன் கலரில் தான் இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டும் போயிட்டு ஃபன் பண்ணலாம். நீங்கள் சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே போயிடுங்க. அது முக்கியமாக லைக்கப் பண்ணி விட்ருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. நீங்கள் 21 தான் இருக்குது, நம்ம 21 தான் இருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் கொஞ்சம் அது நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் போடுவேன். இந்த மாதிரி ஃபன்னி ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸு இங்கே பாருங்கள், இன்னமும் இருக்குது. நீங்கள் எப்படி சொல்ல, ஒரு வாட்டி நாக் பண்ணிட்டாங்கன்னா, நம்மளை எனிமி ஒரு வாட்டி நாக் பண்ணிட்டாங்கன்னா மட்டும்தான் அந்த இது போயிடும், இந்த ஊசி. அது நம்ம நாக் ஆகிட்டோன்னா இந்த ஊசி நம்மளை ரிவ்யூ பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது ரிவ்யூ பண்ணாது. ஆனால் நம்ம நாக் ஆகிட்டோன்னா அது முடிஞ்சிடும். அந்த க்ரீனிஷாக இருக்குது அது முடிஞ்சிடும், கையில் இருக்கிற ஊசியும் முடிஞ்சிடும். அதனால் நம்ம கொஞ்சம் ஃபன் பண்ணலாம். அதுக்கு தான் பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குதா கையில். இப்போ போய் நான் செத்து காட்டுறேன். நான் கை காட்டுறேன் பாருங்க ப்ரோ, எல்லோரும் பார்த்துங்க. இந்த பாருங்க, நான் காட்டினா நம்ம டீமெட் ரிவ்யூ பண்ணுவார். இப்போ பாருங்கள், ஆனால் க்ரீனாக தான் இருக்கும். இப்போ குளோல் போட்டு நம்ம டீமெட் ரிவ்யூ பண்ணுவார். பாருங்கள், இப்போ பாருங்க, நம்ம மேலே அந்த ஊசிலாம் இருந்தது, அதெல்லாம் போயிட்டுருக்கும். சொன்னால் வாங்க, அதுதான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாம் அடிக்கடி நம்ம